தலைப்பிடப்படாத ஒரு கவிதை. அந்த தெருவை கடக்கும்போதெல்லாம் அந்த தெருவை கடக்கும்போதெல்லாம் எங்கிருந்தோ ஒரு பதற்றம் வந்து என்னை தொற்றிக்கொள்ளும். தலைவிரி கோலமாய் நின்றிருக்கும் இந்த திரௌபதி முன்புதான் என் தாத்தாவின் கால் வெட்டப்பட்டன. முற்றத்தில் கத்திக் கொண்டிருக்கும் மாட்டின் கசையடி தழும்புகள் இன்னும் ஆறவே இல்லை. இந்த வயலை கடக்கும்போதெல்லாம் அதன் கதறல் சத்தங்கள் என்னை பின்தொடர்ந்து கொண்டே வருகின்றன. பாதி இருளையும் வெளிச்சத்தையும் உமிழும் இந்த தெருவிளக்கில் கட்டி வைத்துதான் அண்ணனின் ஆண்குறி வெட்டி வீசப்பட்டன. மேலத்தெரு திவ்யாவுக்கு அவன் எழுதிய காதல் கடிதங்களை எல்லாம் அவன் அலமாரியில் அப்படியே இருக்கின்றன. மேலத்தெரு திவ்யாவுக்கு அவன் எழுதிய காதல் கடிதங்கள் எல்லாம் அவன் அலமாரியில் அப்படியே இருக்கின்றன. திடீரென்று ஒரு நாள் கடிதங்களுக்கு இறக்கைகள் முளைத்தது. அலமாரியை உடைத்து கொண்டு அவைகள் பறக்கத் தொடங்கின. வானிலிருந்து கீழிறங்கிய பறவைகள் தண்டவாளத்தின் மேல் வந்து அமர்ந்தது. வானிலிருந்து கீழிறங்கிய பறவைகள் தண்டவாளத்தின் மேல் வந்து அமர்ந்தது. அருகில் இருந்த பறவையை பார்த்து, முன்பொரு நாள் இங்குதான் சடலமாய் கிடந்தேன். அந்த ரயிலின் ஒலிகள் எவ்வளவோ எச்சரித்தும் என்னால் எழுந்து போகவே முடியவில்லை. இதை கேட்ட பக்கத்தில் இருந்த பறவை தன் அலகால் கற்குவியலை கொத்தி கொண்டும் இறக்கைகளால் மாறி மாறி தண்டவாளங்களில் அடிக்கவும் தொடங்கியது. இவற்றின் இரகசியங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கும் தண்டவாளத்தின் மீது காதை வைத்து கேட்டு பாருங்கள். இவற்றின் இரகசியங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கும் தண்டவாளத்தின் மீது காதை வைத்து கேட்டு பாருங்கள். எத்தனையோ தலை துண்டிக்கப்பட்ட காதல் கதைகளை கதறிக்கொண்டே அது சொல்லும்.